யார் பைக்கை விற்று சாப்பிட்லாம்? இழுத்து முடிச்சாச்சா? வாவ், செமையாக இருக்குல்ல. மஜாவா வாழ்ந்துன்னு வரோம் 2K கிட்ஸ் நாங்கள். நம்ம ஏற்காடு வந்துட்டோம்னு சொல்லி இதாங்க முத்திரை பதிக்கிறதுன்னு நினைக்கிறேன். வந்துட்டோம் பக்கோடா பாயிண்ட். வந்தாச்சுங்க பக்கோடா பாயிண்ட்டுக்கு. லேக்கு மாதிரி தெரியல. லேக் இருக்கா? என்ன ப்ரோ சொல்கிறீங்க? சில் கிளைமேட், அட்டகாசமான வியூ, வேற லெவல். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடு பாதி தூரம் ஏறியாச்சுங்க. என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரே மிஸ்டாக இருக்குது. கொஞ்சம் வியூலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கு பார்க்க முடியல. எத்தனாவது கார்னர்னு கேட்டிங்கன்னா ஒரு 19 இருக்கும்னு நினைக்கிறேங்க. கரெக்டாக நான் வந்து கவனிக்கலை. எப்படியோ வந்து சேர்ந்தாச்சுங்க. நம்ம ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா ரைடு அட்டகாசமாக இருந்துச்சு. நம்ம பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது இங்கே நிற்கிறாங்க. எல்லோரும் ஒரு ஆய் சொல்லுங்கப்பா. கடைசியா இல்லை, ஒரு ஆய் சொல்லுங்கப்பா. பிரேக் நிற்காது. சரிங்க, நம்ம அப்படியே மோட்டோ வாங்கியில் கண்டினியூ பண்ணலாம். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்க காய்ஸ், வாங்க அப்படியே நம்ம மோட்டோ வாங்கியில் கண்டினியூ பண்ணலாம். ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம நம்ம ஃபேமிலியில் ஜாயின் பண்ணுங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்காரம். நம்ம சேனலை பார்க்குற அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பசங்களாம் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. போகலாங்களா? ஃபுல்லாக கவர் ஆகுதா? அம்மா, காய்ஸ், இந்த இடத்துல வந்து ரீல்ஸ் எடுக்கலான்னு சொல்லி தாங்க அப்படியே வண்டி நிப்பாட்டினேன். ஆனால் பயங்கரமாக இருக்குங்க. நாங்கள் இவ்வளோ நேரம் அங்கே ஆட்டம் போட்டு இந்த இடத்துக்கு இந்த இடத்துல ஆட்டம் போட்டிருந்தா கூட வேறு லெவலாக இருந்திருக்கும் போலையே. ஏமாச்சா? வண்டி பார்த்தீங்கன்னா புஷ்ஷுன்னு நம்மளை ஓட்டாக்கு எடுத்துகிட்டு போயிட்டாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ கவர் பண்ண சொல்லி கேட்டுட்டு இருந்தேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லணுன்னு எனக்கு ஆசை இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா பிரச்சனை இல்லை. நம்ம சேனலுக்கு உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கிள்ளி தராமல் அள்ளித்தாங்க. அதனால தாங்க நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறதில்ல. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். அது எனக்கு பிடிக்கலைங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி எனக்கு கேட்குறதுக்கு வந்து விருப்பம் இல்லை. ஸோ அதனால் கேட்கல, தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள், பிரச்சனை இல்லைன்னா பிரச்சனை இல்லை. காய்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் மூலயமா கொஞ்சம் அப்படியே நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் ஷார்ட்ஸ் எடுக்கலான்னு தான் சொல்லியிருந்தாங்க. என் ஃப்ரெண்ட்டு அப்படியே சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி ஏரியாஸில் ஷார்ட்ஸ் எடுத்தோன்னா வேறு லெவலாக இருக்குங்க. வாவ், சூப்பராக இருக்குல்ல, அட்டகாசமாக இருக்குங்க. இறக்கமாக போகுது. நம்ம பெட்ரோல் மிச்சம் பண்ண போகிறோம். சாவி ஆஃப் பண்ணிடலாமா? இல்லை, வேணாம். திருப்பி அங்கே போயிட்டு ஆன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா சாவி ஆஃப் பண்ண வேணாம், கிளச்சை மட்டும் பிடிச்சிட்டு போயிடலாங்க. நம்ம பைக்கில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணல, அதனால் பிரேக் பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கு பிடிக்காது. வாவ், சில் கிளைமேட், அட்டகாசமான வியூ, வேற லெவல். பசங்க டீ கடையில் வந்து நிப்பாட்டுறேன்னாங்க. ஏதோ நிப்பாட்டிட்டாங்க. என்னப்பா பேக்கரி பக்கம் நிற்காம இங்கே வந்து ஆற்று பக்கம் நின்றுக்கிறீங்க? இங்கே இருக்கிற தண்ணி என்னப்பா ஆறுன்னு பார்த்தா இங்கே வீடு கட்டி வச்சுருக்காங்க. திடீர்னு ஏன் இங்கே நிப்பாட்டி விட்டீர்கள்? என்னாச்சு ப்ரோ, இங்கே நிப்பாட்டிட்டீங்க திடீர்னு? லேக்கு மாதிரி தெரியல. லேக் இருக்கா? என்ன ப்ரோ சொல்கிறீங்க? எப்பா மேலே விட்டுறாதீங்க, எலும்புந்தோளுமா இருக்கேன். தூரத்தில் எதமா தெரியுது. வாவ், அமேசிங். அப்படி கவர் பண்ணி அப்படி எடுக்கணும். பக்கத்தில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து ஒரு கவர் பண்ணுறாங்க.
பேக் கேமராவில் அந்த வீடியோஸில் எடுத்து காமிக்கிறேன். ஐ லவ் ஏர்காட். நல்லா இருக்குல்ல? நம்ம ஏற்காடு வந்துட்டோம்னு சொல்லி இதாங்க முத்திரை பதிக்கிறதுன்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே சாங்கு கேட்டு ஒரு என்ஜாய்மெண்ட் போடுவோம். பிளாட்டாவா? பிளாட்டா ஓ ப்ரோமோ. Pablo Emilio Escobar Gaviria. Plata. நல்லா இருக்கு கேட்குறதுக்கு. Plata. இப்போ கிளியராக தெரியுது. அவ்வளோதான் ப்ரோ. எல்லாரும் கியூவில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லேக்கு கவர் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, இங்கே பாருங்க, இவர் தான். இவர் பேர் என்னங்க? பிரிட்டிஷ் நாட்டு இளவரசர் அவரு, ராகுல் டிராவிட். ஹெல்மெட் கழட்ட மாட்டாருங்க, அவர் ரோபோ சங்கர் மாதிரிங்க. ஓகே கைஸ், அப்படியே நாங்கள் இந்த இடத்துல அப்படியே 2-3 ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே மோட்டோ விளாகிங்க கன்டினியூ பண்ணுறோங்க. சரிங்க கைஸ், பாய். மச்சி மெதுவாக உருட்டிட்டு இருக்கிறேன் வாங்க. லேக்கிலேருந்து கிளம்பியாச்சு. ஆனால் எங்கே போகிறோம் என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்க. வாவ், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வியூ சூப்பராக இருக்குங்க. என்ன இடம் என்ன ஏது ஒன்றுமே தெரியல. எங்கே சுற்ற போகிறோம் ஒன்றுமே புரியல. எங்கே போகிறாங்கன்னு தெரில, என்ன பிளான்னு தெரிலங்க. கைஸ் போகிற வழியில் என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. எங்கே போகிறோன்னு சொல்லவே இல்லையே அவங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. எத்தனை டைம் இந்த வார்த்தையை சொன்னாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஏரியா சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. ஆனால் நம்ம இன்றைக்கி இங்கே தங்க போகிறது இல்லைங்க. நைட் ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்ட் டைம் ஒர்க்குக்கு போகணும். அதனால் நாங்கள் அப்படியே கிளம்பிடுவோங்க கொஞ்ச நாளில். மேக்ஸிமம் உங்களுக்கு எந்தெந்த இடத்த சுற்றி காட்ட முடியும் அப்படின்னு எனக்கு தெரிலங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. எங்கே போகிறேன்னே தெரியாமல் பசங்க பின்னாடியே போயிட்டுருக்காங்க. எந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் தான் பேர் சொல்கிறாங்க, இங்கே வந்து நம்ம இந்த லேக்குக்கு வந்திருக்கோம் அப்படின்னுங்க. ஐயோ ஐயோ, மான்போர்ட் பள்ளி, ஐயோ பட்டுப்பூங்கா, குப்பனூர் ஐயோ படிக்கிறக்குள்ளே கிளாஸ் பண்ணிட்டேனே. நமக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொனன்சியேஷனே அழகாக வராது. அங்கே பாருங்க, அவர் டிரைவர் கையாட்டுறாப்புல, பின்னாடி உட்காந்துருக்கிறவர் வந்து காலாட்டுறாரு. சூப்பருங்க. ஐயோ ஐயோ, சரியான பண்ணு. ஏற்காடு ஏரி வந்து 2 கிலோமீட்டர்னு போட்டிருக்குங்க. பக்கோடா காட்சி முனை 3.5 கிலோமீட்டர்னு போட்டிருக்குங்க. கொட்டு செட்டு கோட் செட்டு, ஐயோ வண்டியாக போயிடுச்சு. குப்பனூர் 16. ஃபஸ்ட்டுக்கு 2 ஏரியாவுக்கு போகலான்னு நினைக்கிறேன். பசங்க ஸ்ட்ரைட்டாக விட்றாங்க. அப்போது மச்சான் செகண்ட் என்ன ஏரி போட்டுருந்துச்சுடா? ஏதோ லேக்குக்கு தான் போகிறோன்னு நினைக்கிறேங்க, பார்க்கலாங்க. செகண்ட் பேர் படித்தது ஞாபகம் வரலையே. நம்ம பார்த்தீங்கன்னா ஓ செம்மையாக இருக்குல்ல. எனக்கு ஆனால் குளிருதுங்க, குளிர் தாங்க முடியலங்க. சிந்தியில் கப்பிலா அப்படின்னு டான்ஸ் ஆடிட்டு வரோம். பக்கோடா காட்சி முனைக்கு போக போகிறாங்க நம்ம இப்போ. தெரியலையே.
இந்த வழியில் போகணுமா? ஆஃப் ரோடுன்னு நினைக்கிறேன். டைன் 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 ரைட் இண்டிகேட்டர் போடுங்க, ஏன்னா 4 இண்டிகேட்டர் எரியுது. வாவ், செமையாக இருக்குல்ல? அப்பாடா, ப்ளூ லைட் எரியுதா? ரெக்கார்டாக தான் செக் பண்ணுப்பா. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அழகான ஒரு குட்டி ஆஃப் ரோடு வந்தோம். அந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்த மாதிரி. ஓகே. என்ன திருப்பி விடுறாங்க? ஐயோ, வழி மாதிரி வந்தாச்சு. அங்கே பாருங்க, அதுக்கு அழகா முன்னாடி விட்டு திருப்பிட்டு வாங்க ப்ரோ. இழுத்து முடிச்சாச்சா? நீ தான் என்னைய காப்பாற்றணும் ஆண்டவா, நீங்கள் தான் என்னைய காப்பாற்றணும். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஆஃப் ரோடு போகிறோம். நல்லா இருக்கு. ஆனால் டொம்மு டொம்முன்னு நம்ம தம்பி தான் பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரில. டே பார்த்து கூப்பிட்டு போடா. என்ன திருப்பி அந்த வழியிலே திருப்பி போகிறோம் போலையே. என்னப்பா வந்த வழியிலே கூப்பிட்டு போகிறீங்க? இல்லை இதே மாதிரி அங்கே ஒரு வழி இருந்துச்சுன்னு நினைக்கிறேங்க. சரியான ஃபன்னாக போச்சுங்க. காலங்காத்திலே பார்த்தீங்கன்னா ரூட்டு மாதிரி போயிட்டே இருக்கிறோம். சேலம் கொட்டு செட்டு பக்கோடா பாயிண்ட்டா. ஆனால் வியூஸில் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. வியூஸ் இல்லை, ரோடெலாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. நம்ம பெட்ரோல் மிச்சம் பண்ணுறனால முறுக்க போகிறது இல்லைங்க இந்த டைமு. மெதுவாகவே போகலாங்க. இது என்னங்க அது? வந்துட்டோம், பக்கோடா பாயிண்ட் வந்தாச்சுங்க. பக்கோடா பாயிண்ட்டுக்கு சன்ரைசஸ் பார்க்கலான்னு பார்த்தா சன்ரைசஸ் பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டான். சன்னு பார்த்தீங்கன்னா முடி பார்த்தீங்கன்னா செட் ஆக மாட்டேங்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பக்கோடா பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ்லேயே ஒரு அழகான வியூ இருக்குங்க. செம்மையாக இருக்குல்ல? சரி வாங்க அப்படியே நம்ம உள்ள போய்ட்டு அப்படியே விளாகி போகலாம். இன்னும் முக்கியமான பக்கோடா பாயிண்ட்டு வந்து போலைங்கம்மா. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏதோ லீவு போனேங்க, கடையெல்லாம் சாத்திட்டு. இந்த பக்கோடா பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வியூ பாருங்கள். நம்ம வியூவை பார்த்துக்கிட்டே நடக்க போகிறோம். வேறு லெவலாக இருக்குது. என்ன பேசுகிறதுனே தெரியலங்க, வேறு லெவலாக இருக்குதுங்க. இது காட்டுறேன். நான் பார்த்து சந்தோஷப்பட்டேன், எப்படி நீங்களும் பார்த்து சந்தோஷப்படுங்க. சூப்பராக இருக்குல்ல? இது பார்த்தீங்கன்னா ஏதோ லீவு போகலாங்க, யாருமே இல்லை, கடை எல்லாமே க்ளோஸாக இருக்குது. கூட்டமே இல்லைங்க, ஒன்றுமே கூட்டமே இல்லைங்க. பாருங்கள், பலூன்லாம் அடித்து விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. நம்ம ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா விளையாண்டுருக்காரு. பாருங்க கைஸ், சூப்பராக இருக்குது. அட்டகாசமாக இருக்குங்க. இருங்க கொஞ்சம் ஹைட் ஏற்றிக்கலாம். ஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட் ஏற்றிக்கிட்டேன். பார்க்குறதுக்கு கவர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்ல, அதனால். இங்கே பாருங்க, ஒரு வேலு இருக்காப்புல. வேலு இங்கே பாடுறா. பார்த்துட்டான் வேலு. வாவ், சூப்பராக இருக்குங்க. நம்ம பசங்களை யாரையுமே காணும்பா, எங்கே போயிட்டாங்க? சரி வாங்க மேலே போயிட்டு கவர் பண்ணலாங்க. ஹைட்டு நல்லா இருக்குல்ல? கடையில் இருக்குங்க ஏதோ பானிபூரி விற்பாங்க. எங்கே பார்த்தாலும் இந்த பானிபூரி ஞாபகம் வருது. சுண்டல் தானே, சுண்டல் அந்த மாதிரி ஏதோ விற்பாங்க, வாங்கி சாப்பிட்லாம் ஃபுல்லாக நினச்சிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா எல்லா கடையும் சாத்தி இருக்கு, யாருமே இல்லை. இந்த பாருங்க, ஃபுல்லாக பாருங்க, 2-3 பேர் தாங்க இருக்காங்க. வியூ பார்த்துட்டு இருக்காங்க, 2-3 பேர் தான் வியூ பார்த்துட்டு இருக்காங்க. வீடியோ கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஹெல்மெட்டில் கிளாஸை மூடுறான். எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்கப்பா. வெற்றிகரமாக நம்ம பக்கோடா மலைக்கு வந்துட்டோம். பக்கோடா மலை
இருங்க பேக்கு கேமராவில் வீடியோ காமிக்கிறேங்க. இதுக்கப்புறம் கை வலிக்குதுனால முடியல. தாய் பயந்துட்டு போ காய்ஸ். உங்களுக்கு வேண்டி பேக் கேமராவில் இந்த அழகான ஒரு வியூவை காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்க. மஜாவா வாழ்ந்துன்னு வரோம் 2K கிட்ஸ் நாங்க. வேலையில சேர்த்து கவர் பண்றேன். மலையை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணியாச்சு. அவனுக்கு இது கீழே விழுந்துருச்சுன்னா கோழி முடிஞ்சு இருக்கு. செம்மையா இருக்குல்ல? இப்போ கொஞ்சம் கிளியரிட்டியாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே வேங்கில் வருவாப்பா. காய்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா பக்கடா மலையிலேருந்து வியூஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. பயங்கரமாக கவர் ஆகுதுப்பா. இப்படியே போனால் நல்லா இருக்கும். நல்லா இருக்குல்ல எப்படி எடுத்துட்டு போனா? ப்ரோ எது ப்ரோ? ஓகே ஓகே ப்ரோ, கண்டிப்பாக ஷேர் பண்ணலாம். வியூ பார்த்தீங்கன்னா அந்த வியூ ரசிச்சுக்கிட்டே அப்படி நடந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு ஒரு ஹாப்பி கிடச்சிச்சுங்க. பலூனு பார்த்தீங்கன்னா கல்லு விட்டு அடிச்சு உடச்சிட்டுக்கிறாங்க. எல்லாரும் துப்பாக்கி வச்சு சுட்டு தான் உடைப்பாங்க, நீங்கள் என்ன கல்லு விட்டு அடிச்சுட்டு இருக்கிறீங்க? பாருங்க, ஒரு பலூன் பறந்து போச்சுங்க. சே, ஐயோ, கேமரா தொங்கிடுச்சு. ஒரு வழியாக வந்துட்டு நம்ம பக்கோடா ஹீல பார்த்து முடிச்சு கிளம்ப போகிறோம். நீ பார்த்தது என்னன்னு தெரியலப்பா. அப்படியே கேமரா எடுத்து இப்படியே காமிச்சுன்னு தோணுது. சும்மா தான் விளையாட்டு எடுத்துக்கிறேன். சுத்தி சுத்தி இங்க பாருங்க, டயர்டாகி ஒருத்தன் தூங்கிட்டாங்க. திருப்பி 17 கிலோமீட்டர் போயிட்டு வந்ததுல டயர்ட் ஆயிட்டியாடா? கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்காடு ட்ரிப்பில் ஃபஸ்ட்டு என்ன ஒரு தெரியல பக்கோடா வியூ வந்து கவர் பண்ணியாச்சுங்க. பக்கோடா வியூவை கவர் பண்ணிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. நல்லா சில்லுன்னு காற்று, வேறு லெவலுங்க. சந்தோஷமாக இருக்குது. வெல் ஹாப்பி. இன்னைக்கு சூப்பரான ஒரு ஹாப்பி மைண்டாக இருக்குது. ஏப்பா ஆகும்னா அந்த கேமராவை தூக்கிட்டு அலைய வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ தூரம் கிளம்பி வந்தாச்சுங்க. எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஆல்ரெடி பசங்க பார்த்தீங்கன்னா 2 டைம் வந்திருக்காங்க, வந்து சுற்றி பார்த்துருக்காங்க. இருந்தாலுமே அவங்க கரெக்டாக என்ன பண்ணாங்க கிளியராக தெரிலங்க. இப்போ என்ன பிளான்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பரோட்டா கடையை தேடி வயிறு முட்டை சாப்பிட்டு அதுக்கப்புறம் எங்கே போகலாம் என்ன பண்ணலான்னு யோசிக்கலான்னு இருக்காங்க. சரி வாங்க கைஸ், நம்ம அப்படியே சாப்பிட்டு எங்கே போகிறோன்னு சொல்லி அப்புறம் அதுக்கு மேலே சொல்கிறேங்க. சரி ஓகே கைஸ். கீழெல்லாம் சந்தோஷமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எப்படி வந்தாங்கன்னு புரியல. காய்ஸ், வெற்றிகரமாக நம்ம பக்கோடா மலையிலேருந்து கிளம்பிட்டோங்க. நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா எனக்கு வெயிட் பண்ணியே சிரமப்படுறாங்க. சே, எனக்கு ரொம்ப வருத்தம்ப்பா. இந்த பக்கம் வேலு நிற்கிறாரு, அந்த பக்கம் ராஜன் நிற்கிறாரு. அதனால் நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக போய்க்கலாம். சாப்பா எப்படியோங்க நம்ம பக்கோடா மலையை வந்து பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. செம்ம வியூங்க, வேறு லெவலாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அப்படியே வாய்ப்பாடு மாதிரியே பூச்சிக்கிட்டே இருக்கலாங்க. பெரிய வண்டிக்கு இது வந்துட போகுதுங்க. பசங்க பார்த்தீங்கன்னா சிட்டா பறந்துட்டாங்கங்க, போய் பிடிக்கணும். டோரா வந்தாச்சி, புச்சி வரலையே.
அவர் எப்படி ட்ரௌசர் போட்டு வராருன்னு எனக்கு சத்தியமாக புரியலங்க. சரியான சில்லு. இந்த டூ வீலர் ஓட்டுறவரை பார்த்தீங்களா? அவரை பார்த்தியாப்பா? அவர் பார்த்தியா? ஜஸ்ட் மிஸ் இவர் இடிக்கிற மாதிரி எப்படின்னா வண்டி ஓட்டுறாங்கன்னு தெரியல. லெஃப்டில் ரைட் பார்த்து ஓட்டுறது இல்லை. யார் பைக்கு விற்று சாப்பிட்லாம்? யார் பைக்கு விற்று சாப்பிட்லாம்? என்னடா அங்கே மாறிட்ட? அவர் ரூட் மேப்லாம் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். பொரோட்டா கடை இங்கே இருக்கு, பொரோட்டா கடை தான் இந்த இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு என்னங்க வளவலன்னு பேசி ரூட் மேப் போட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க போல. என்னங்க எல்லாரும் அமுத்தி பிடிச்சிட்டு போறாங்க. பெட்ரோலுக்கு காசு வச்சிருக்காங்களோ? நம்ம பசங்க தான், வேற யாரும் இல்லை. வேற யாருங்க நமக்குலாம் ஆயிடுச்சு சொல்லுவா? ஒன்லி நம்ம பசங்க மட்டும்தான். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பைக் எடுத்துட்டு எங்களுக்கு வந்து கடை எங்கே இருக்குன்னு காட்டிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பைக் எடுத்துகிட்டு முன்னாடி போயிட்டுருக்காரு. ஆக்சுவலாக அந்த வீடியோ கேப்சர் ஆகிருக்கும். அந்த இடத்துல பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். ரைட் சைடு ஆட்டுக்குங்க. எப்பா ரைட் சைடு ஆமாப்பா, வாங்கப்பா. நோட்டலில் போடு, பெட்ரோல் இல்லை. என்னென்ன பண்ண வேண்டியது இருக்குது பாருங்க பெட்ரோல் வைக்கிற விலைக்கு. மெதுவாக போங்கப்பா. இந்த நாய் ரொம்ப நேரமாக கும்பிட்டு இருக்காப்புல. இந்த பக்கம் ராஜன், அந்த பக்கம் வேலு. குணாவை மறந்துட்டோம் பார்த்தியா? முறுக்காதே நியூட்டலில் போடு. பெட்ரோல் மிச்சம் பண்ணுறதுக்கு இவ்வளோ அழகாக நம்ம ஹில் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம பெட்ரோல் மிச்சம் பண்ணுறதை விட்டுவிட்டு முறுக்கிட்டு போயிட்டுருக்குறோம். அட்டி போட்டு வெளுக்கணும். அந்த மாதிரி பண்ணுறவங்களாம் வெளுக்கணும். சொல்லலாம் என்னப்பா மிமிக்ரிலாம் பண்ணிட்டுருக்கான். சூப்பராக இருக்குல்ல? இந்த கார்னரில் வலிக்கூட்டு விழுந்துருமோன்னு கொஞ்சம் லைட்டாக பயமாக இருந்துச்சு. ஆனால் அந்த பயம் போக்கியாச்சு. அங்கே கீழே ஒரு காட்டேஜ் இருக்குது. நம்ம காட்டேஜ் அழகாக பார்க்க வந்தோம். ஆள் இந்த மாதிரி வியூவாக பார்க்க வந்தோமான்னு தெரில. காட்டேஜும் பார்க்குறதுக்கு சூப்பராக தான் இருக்குது. ஏங்க மாடு பாருங்க. ஃப்ரெண்டு பயந்தாங்க. அந்த கார்னரில் லைட்டாக வளைக்கும் போது பார்த்தீங்கன்னா மண்ணாக இருந்துச்சா, மண் அந்த சின்ன சின்ன பொடி தூசாக இருந்துச்சா, வலிக்கி விட்டு நினச்சி பயந்துட்டு அப்படியே தொடையில் அமுத்தி பிடிக்கிறாங்க. ஐயோ எனக்குமே பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரெண்டு வீடு மொட்டை இல்லை, அதனால என்னப்பா திடீர்னு பிரேக் அடிச்சிட்டாங்க. ஏங்க ஆல்ரெடி இந்த இடத்துக்கு வந்த மாதிரியே இருக்கு. ஆமாம் இப்படி தானே போனோம். என்னங்க திரும்ப லேக்குக்கே கூப்பிட்டு வந்துட்டாரு. ஹோட்டலில் பார்த்தாச்சுங்க. ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு நம்ம அப்படியே நெக்ஸ்ட் இடத்துக்கு போகலாங்க. சரி அவ்வளோதாங்க, வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. சரி வாங்க போய் சாப்பிட்டு வரலாங்க. சரிங்க, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கே போகிறேன் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெளிவாக வாக்கிங் பண்ணுறேங்க. ஹே காய்ஸ், வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி சந்தோஷமாக இருக்கேன். சப்போஸ் பார்க்கலன்னா மறக்காமல் போய் பார்த்துட்டு வாங்க. ஏற்காடு எபிசோடோட பார்ட் 1 பார்ட் 2 பார்க்காம இருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பார்த்துட்டு வாங்க. என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நம்புகிறேங்க. பிடிச்சிருக்கோ பிடிக்கலையே எதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அதை மாற்றிக்கலாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. பார்ட் 4 பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸில் வந்துடும். பார்ட் 4ல் பார்த்தீங்கன்னா கிளியூர் ஃபால்ஸ் வருங்க. ஆமாங்க, கிளியூர் ஃபால்ஸில் வந்து நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்தா தான் இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட்டான வீடியோ, சூப்பரான ஒரு மாசான வீடியோவில் கொடுக்க முடியுங்க. தொடர்ந்து உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கைஸ். டாடா பை பை, see you நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.